ஹாய் ஹலோ காய்ஸ், ரொம்ப நாளுக்கு அப்புறம் வீடியோ போடுறேன். ஜஸ்ட் இந்த வீடியோஸில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு சூப்பர் பைக்காக கஸ்டமைஸ்ட் பைக்கெல்லாம் தெரில. டிவிஎஸ்லேருந்து ஜஸ்ட்டு ஷோ கேஸ்க்காக மாலில் ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தாங்க. இது என்னென்னு கேட்டிங்கன்னா ஃபோரம் மால் தான். வடபழனியில் ரீசெண்டாக மூவி பார்க்க போயிருந்தோம். போன இடத்துல பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு வண்டி. ஸோ பக்கத்தில் போய்ட்டு சும்மா ஒரு வீடியோ எடுத்து, எனக்கு இது டீட்டெயில்ஸ்லாம் சுத்தமாக தெரியாது. நானும் ஜஸ்ட் என்னால் முடிஞ்சு செக் பண்ணி பார்க்குறது, ஏதாவது சுற்றி பார்த்துட்டு இருந்தேன். எப்படி இருக்க வண்டி டிசைன் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி. பார்க்கவே சூப்பராக இருக்க வண்டி. நீங்களும் அந்த பக்கம் போனீங்கன்னா இந்த வண்டி வச்சுருந்தாங்கன்னா போய் பாருங்கள். ஆக்சுவலாக இருக்குமான்னு எனக்கு தெரில. நான் வந்து பார்த்தீங்கன்னா ரீபப்ளிக் டே அன்றைக்கி தான் போயிருந்தேன். போன இடத்துல இந்த வண்டியெல்லாம் பார்த்தேன். நான் தெரியாமல் அந்த ஸ்டேஜ் மேலே ஏறினதும் அவங்க இல்லைங்க ஏறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. பரவாயில்லன்னு சொல்லி இறங்கிட்டேன். ஸோ லாஸ்ட்டாக ஒரு வண்டி காமிச்சிருப்பேன். அதுக்கு மாண்டேஜும் நான் ரொம்ப நேரம் தான் கழிச்சு தான் எடுத்தேன். பட் ஆனால் சூப்பராக இருக்க வண்டி. ஒன்ஸ் நீங்கள் போனீங்கன்னா அந்த வண்டியை பாருங்கள். அந்த வண்டியோட டீட்டெயில் பற்றி எனக்கு தெரியாது. மற்றபடி எனக்கு வண்டியை பற்றி அந்த டீட்டெயிலும் தெரியல. ஸோ உங்களுக்கு யாருனா தெரிஞ்சுதான் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நான் ரொம்ப நாளுக்கு அப்புறம் வீடியோ போடுறேன். இதுக்கப்புறம் தொடர்ந்து நான் வீடியோஸ் போடுறேன். ஏதாவது வீடியோஸ் வண்டியை பற்றி வேணும் அப்படின்னா நான் கார்ஸ் பற்றி தான் மேக்ஸிமம் போடுவேன். பைக் பற்றி எனக்கு அந்தளவுக்கு தெரியாது. ஸோ நீங்கள் சொன்னீங்கன்னா நான் பைக்ஸ் பற்றியும் ஏதாவது போடணும்னு சொன்னீங்கன்னா நான் போடுறேன். மேக்ஸிமம் எனக்கு கார், மொபைல் கேஜெட்ஸ் இது மாதிரி வீடியோஸ் தான் நான் நிறைய போட்டுட்ருக்கேன். ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி ஏதாவது வேணும்னு சொன்னீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். தொடர்ந்து வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. தேங்க்யூ ஸோ மச் காய்ஸ்.